ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். வெல்கம் டு பர்வீன்ஸ் வேர்ல்டு. இன்றைக்கி நம்ம ஒரு பருப்பு உருண்டை குழம்பு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். வாங்க அதுக்கு என்னென்ன பொருள் தேவைன்னு பார்க்கலாம். நம்ம வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கோம், தேவையான அளவு எடுத்துக்கலாம். முருங்கைக்கீரை ஒரு கைப்பிடி அளவுக்கு எடுத்து வச்சுருக்கோம். அப்புறம் துவரம்பருப்பு 1 மணி நேரத்துக்கு முன்னாடியே ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கோம். இந்த அளவுக்கு நமக்கு ஊறி இருக்கணும். அதுக்கப்புறமா தேங்காய் துருவி வச்சுருக்கோம். தேங்காய் நமக்கு தேவையான அளவு எடுத்துக்கலாம். அப்புறம் இப்போ நம்ம ஊற வச்சுருக்க பருப்பை அரைச்சி எடுத்துக்கலாம். தண்ணி ஊற்றாமல் அரைக்கணும். தண்ணி ஊற்றுனீங்கன்னா நமக்கு உருண்டை பிடிக்கிறதுக்கு பதம் வராது. இப்போ புளி கரைச்சி வச்சுருக்கோம். தேவையான அளவு தண்ணி ஊற்றி நம்ம ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி சின்ன நெல்லிக்காய் அளவுக்கு ஊற வச்சுருக்கோம். நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த பேஸ்ட், துவரம்பருப்பு பேஸ்ட்லேருந்து 1 ஸ்பூன் அளவுக்கு இதில் எடுத்து போட்டுக்கலாம் திக்னஸ்க்காக. இப்போ அதில் மஞ்சத்தூள் 1/2 ஸ்பூன், மிளகாத்தூள் 1/2 ஸ்பூன், உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் கூட்டவும் குறைக்கவும் செஞ்சுக்கலாம். இப்போ மல்லித்தூள் 1 ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கலாம். உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா கரைச்சி விடுங்க. நல்லா கரைச்சி விட்டதுக்கப்புறமா இப்போ நம்ம தாளிப்புக்கு தேவையான ரெடி பண்ணிக்கலாம். இப்போ 3 தக்காளியை நறுக்கி வச்சுருக்கோம். அதுக்கப்புறமா ஒரு வெங்காயத்தை நறுக்கி வச்சுருக்கோம் சின்ன சின்னதாக. 1/2 இன்ச் அளவுக்கு இஞ்சியும் 2 பல்லு பூண்டும் தட்டி வச்சுருக்கலாம். இப்போ அடுப்பில் கடாய் வச்சதுக்கப்புறம் நல்லா சூடாகட்டும். இதில் எண்ணெய் ஊற்றிக்கிட்டு நம்ம இப்போ தாளிக்கிறதுக்கு தேவையான வெந்தயம் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் ஜீரகம் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இது ரெண்டும் நல்லா பொரியட்டும். இப்போ கருவேப்பிலை ஒரு பிடி அளவுக்கும் வெங்காயம், நம்ம நறுக்கி வச்சுருக்க வெங்காயத்தை எடுத்து சேர்த்துக்கலாம். இப்போ இது லைட்டாக வதங்கினா போதும், ரொம்ப வதங்கணும்னு தேவையில்லை. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கிற தக்காளியை சேர்த்துக்கலாம். தக்காளியும் சேர்த்து விட்டுட்டு நம்ம நல்லா இப்போ இதை பிரட்டி விட்டுடலாம். இப்போ நம்ம தக்காளி நமக்கு நல்லா வதங்கி வந்துடுச்சு, வெங்காயம் தக்காளி எல்லாம். இதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்கிற அந்த புளி கரைசலை இதில் ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு இப்போ இதை நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இது நமக்கு கொதிக்கிற வரைக்கும் நம்ம அரைச்சி வச்சுருக்கிறதுல உருண்டைக்கு என்னென்ன சேர்க்கணும்னு பார்க்கலாம். கரம் மசாலா 1 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கோம். இஞ்சி பூண்டு தட்டி வச்சுருக்கோம் இல்லையா, அதை எடுத்துருக்கோம். இப்போ முருங்கைக்கீரை எடுத்துருக்கோம். முருங்கைக்கீரை கலந்துக்கலாம். அதில் நம்ம நறுக்கி வச்சுருக்கிற வெங்காயத்தையும் சேர்த்துக்கலாம். சேர்த்ததுக்கப்புறமா தேங்காய் துருவி வச்சுருக்கிறத ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கலாம். தேங்காய் போட்டால் இதில் டேஸ்ட் அதிகமாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இதை நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதில் இப்போ தண்ணி சேர்த்துறாதீங்க, தண்ணி சேர்க்கக்கூடாது. இதை நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் நம்ம தனியாக ஒரு பிளேட் வச்சு அதில் உருண்டை பிடிச்சி வச்சுக்கலாம். சின்ன சின்ன உருண்டையாக பிடிச்சி வச்சுக்கலாம். இப்போது இது எல்லாத்தையும் உருண்டை பிடிச்சி வச்சுக்கலாம். ட்ரையான பிளேட்டில் வச்சுக்கோங்க. இப்போ நம்ம எல்லா உருண்டையும் பிடிச்சாச்சு. இப்போ அது எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா நம்ம குழம்பு கொதிச்சிருச்சு, அந்த குழம்புல சேர்த்துக்கலாம். மெதுவாக வைங்க. மெதுவாக ஒவ்வொரு உருண்டையாக சேர்த்துருங்க. எல்லா உருண்டையும் சேர்த்துடலாம். சேர்த்தாச்சு. இப்போ இதை ஒரு 2 மினிட்ஸ்க்கு அப்புறம் லைட்டாக கிளறி விட்டுக்கலாம். ரொம்ப ஹார்டாக பண்ண வேணாம், ஸ்மூத்தாக பண்ணால் போதும். அப்புறம் பருப்பு உடஞ்சிரும். லைட்டாக கிளறி விட்டதுக்கப்புறம் இது 2 கொதிச்சா போதும். இந்த ஸ்டேஜில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான், நம்மளோட பருப்பு உருண்டை குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இது உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்டை சொல்லுங்கள். தேங்க்யூ.